பிள்ளைகளே, இன்றைக்கு கூற்றெழுத்து நெட்டெழுத்து சொற்களின் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இலகுவாக வாசிக்க இது ஒரு பயிற்சி நெறி. குளம், கூளம், குளை, கூளை, குறி, கூறி, குறை, கூரை. கூரை தெரியும் தானே, மணப்பெண்ணுக்கு திருமணத்தின் போது கட்டப்படும் சேலை. குனி, கூனி, குசு, கூசு, குகை, கூகை. கொட்டம், கோட்டம், கொட்டு, கோட்டு. இந்த கோட்டில் எழுதுங்கள்னு சொல்லுவோம். கொட்டை, கோட்டை. கொப்பு, கோப்பு, கொலு, கோலு. கொலை, கோலை. கோடி, கொடு, கோடு. கொடை, கோடை. கொதி, கோதி. கொப்பை, கோப்பி. கொப்பு, கோப்பு. கொலு, கோலு. கொலுவண்டா கொலுசு. சக, சாக. சங்கம், சாங்கம். சட்டி, சாட்டி. சட்டுவம், சாட்டுவம். சட்டுவம் என்று சொன்னால் தோசை திருப்புற தட்டைத்தான் சொல்லுவோம். சட்டை, சாட்டை. சடை, சாடை. சத்திரம், சாத்திரம். சத்து, சாத்து. ஓகே. சதகம், சாதகம். சதம், சாதம். சதம் சொன்னா 100. சதி, சாதி. சந்தம், சாந்தம். சந்தா, சாந்தா. சந்தி, சாந்தி. சந்து, சாந்து. சம்பல், சாம்பல். அவதானியங்கள். மிக கவனமாக குற்றெழுத்து நெட்டெழுத்தை அவதானித்தால் தான் நன்றாக படிக்கலாம். பாருங்கள். சம்பவி, சாம்பவி. சமம், சாமம். சமை, சாமை. சம, சாம. சமி, சாமி. சமி என்று சொன்னால் சமிபாரடைகிறது. சய, சாய. சய என்று சொன்னால் கழித்தல் அடையாளம் சய. சகரம், சாகரம். சாகரம். சாகரம் என்று சொன்னால் கடல். சகரம் என்று சொன்னால் நகரத்தின் ஒரு உட்பிரிவு. சகரம் என்று சொல்லுவோம். சரம், சாரம். நீங்கள் சட்டு, சாட்டு. சட்டு சட்டுப்புட்டு என்ற அளவில் முடி என்று கதைப்போம். சரி, சாரி. சரிகை, சாரிகை. சலம், சாலம். நல்ல சாலம் போடுகிறோம் என்று சொல்லி சொல்லுவோம். அவதானியங்கள். கொளி, கோழி. கொள், கோள். கொள் என்று சொன்னால் கொள்ளளவு. கொறி, கோரி. கொச்சி, கோச்சி. கொச்சி ஒரு மிளகாய். கோச்சி இலங்கை தமிழ் வழக்குல ட்ரெயின் புகை வண்டிய கோச்சி என்றுதான் கதைப்பாங்க. கொட்டடி, கோட்டடி. கொட்டான், கோட்டான். கோட்டான் ஒரு பறவை. குரை, கூரை. குளை, கூளை. கூளை வாழ் நாய் என்று சொல்லுவோம். குற்று, கூற்று. கெடு, கேடு. கெளி, கேலி. சாப்பாட்டுக்கு கெளி பிடிச்சவன்